क्लास नम्म इनिक्की फर्स्ट यूनिट एलेक्ट्रोस्टैटिक्स पत्ती पाक्क पोरोम सो इन द सेशन ला टॉपिक्स एन्नेन कवर पन्न पोरोम अप्पना फर्स्ट एलेक्ट्रोस्टैटिक ओड डेफिनेशन अप्पुरम एलेक्ट्रिक चार्ज ना एन्ना देन ट्रिबो एलेक्ट्रिक चार्ज अप्पुरम एन्ना एंड देन प्रॉपर्टीज ऑफ दि एलेक्ट्रिक चार्ज इन्द प्रॉपर्टीज ऑफ एलेक्ट्रिक चार्ज ला बेसिक प्रॉपर्टीज रेंडु इरुक्कु ओन्नु कंजर्वेशन ऑफ चार्ज एंड क्वांटाइजेशन ऑफ चार्ज अदुक्कप्पुरम कूलम्स लॉ ओड इन्द टॉपिक इन्द सेशन कवर पन्नी मुडिक्क पोरोम सो फर्स्ट एलेक्ट्रोस्टैटिक्स स्टार्ट पण्णलाम एलेक्ट्रोस्टैटिक्स अप्पडिंगिर वार्त्तैय रेंडा स्प्लिट पण्णिक्कलाम ओन्नु एलेक्ट्रो प्लस स्टैटिक्स अप्पडिनु इंगे स्टैटिक्स अप्पडिना उंगलुक्कु ऑलरेडी नान सोल्लिरुक्केन इट इज स्टैटिक्स अप्पडिनाले रेस्ट पोजिशनल इरुक्किरदु सो इंगे यार रेस्ट्ल इरुक्का अप्पडिना एलेक्ट्रिक चार्जस् एलेक्ट्रो अप्पडिंगिर वार्त्तैक्कु मीनिंग एलेक्ट्रिक चार्जस् स्टैटिक्स अप्पडिंगिरदुक्कु रेस्ट अप्पडिनु अर्थम सो इंगे एन्ना पडिक्क पोरोम इंद लेसन्ल अप्पडिना एलेक्ट्रोस्टैटिक्स अभी अर्थम स्टेशनरी चार्जस् रेस्ट चार्जसोड बिहेवियर रे चार्जस् रेस्ट अभी बिहेव पड़े अभी पी लेसन सो दिस इज दि डेफिनेशन आल्सो सो डेफिनेशन एलेक्ट्रोस्टैटिक्स अब एलेक्ट्रोस्टैटिक्स रेफर्स टू दि बिहेवियर ऑफ दि स्टेशनरी चार्जस् स्टेशनरी चार्जस्ना चार्जस् अट रेस्ट सो नेक्स्ट सो चार्ज पत्ती सोनो रेंडु चार्ज रेस्ट इरुक्कुम्बोधु नडक्कक्कूडिय विषयम एलेक्ट्रोस्टैटिक्स अप्पो चार्ज ना एन्ना अप्पडिनु तेरिंजिक्कणुम सो नेक्स्ट इज एलेक्ट्रोस्टैटिक एलेक्ट्रिक चार्ज सो चार्ज अप्पडिना एन्ना अप्पडिना ओरु ऑब्जेक्ट डिफॉल्टा एप्पवुमे ऑब्जेक्ट्ल इट इज मेड अप ऑफ एटम्स नमक्कु तेरियुम सो एटम्क्कुल्ल एन्ना इरुक्कु अप्पडिना कुट्टी कुट्टी पार्टिकल्स एलिमेंटरी पार्टिकल्स प्रोटॉन्स एलेक्ट्रॉन्स अंड न्यूट्रॉन्स नु इरुक्कु प्रोटॉन्स के एपोमे पॉजिटिव चार्ज एलिमेंट्स एंड इलेक्ट्रॉन्स एपोमे नेगेटिवली चार्ज एलिमेंट्स न्यूट्रॉन्स वो न्यूट्रल एलिमेंट्स और आटम वो एपोमे और ऑब्जेक्ट आटम्स मोस्टली न्यूट्रल स्टेट सो ओवरऑल फुल ऑब्जेक्ट में न्यूट्रल स्टेट एपोना टोटल चार्ज ऑन द ऑब्जेक्ट वो जीरो वरी सो इत चार्ज एपो जीरो प्रोटॉन्सों इलेक्ट्रॉन्सों ईक्वल इन नंबर एपो और एलेक्ट्रॉनोड नंबर प्रोटॉनोड नंबर विड अधिकमावो इल्ला कम्मियावो इरुको अप्पा अंद ऑब्जेक्ट को ओरु चार्ज कडिक्कुम इदुक्कु पेर एन्ना सोल्रोम इम्बैलेंस इन द पार्टिकल्स अप्पडिनु सोल्रोम इंद इम्बैलेंस वरुम्बोधु बैलेंस आयि ओरे मारि इल्लाम ओन्नु मेले ओन्नु कीले अप्पडि इरुक्कुम्बोधु इम்பேலன்ஸ்டா இருக்கும்போது எனக்கு ஆப்ஜெக்ட்க்கு ஒரு சார்ஜ் கிடைக்கும் அப்ப அந்த ஆப்ஜெக்ட் என்னன்னு சொல்றோம் சார்ஜ் ஆன ஆப்ஜெக்ட் அப்படினு சொல்றோம் சோ இதுல எப்ப இம்பேலன்ஸ் வரும் எலக்ட்ரான்ஸ் அதிகமாக இருந்தால் இம்பேலன்ஸ் வரும் இல்லைனா எலக்ட்ரான்ஸ் கம்மியாக இருந்தால் எலக்ட்ரான்ஸ் அதிகமாக இருந்தால் அந்த ஆப்ஜெக்ட்க்கு நெகட்டிவ் சார்ஜ் கிடைக்கும் எலக்ட்ரான்ஸ் கம்மியாக இருந்தால் அந்த ஆப்ஜெக்ட்க்கு பாசிட்டிவ் சார்ஜ் கிடைக்கும் எலக்ட்ரான் ப்ரோட்டான் இம்பேலன்ஸில் நான் இங்கே சொல்லும்போது எலக்ட்ரானோட நம்பரை வச்சு மட்டும்தான் எக்ஸஸ் லெஸ்ஸர் அப்படின்னு சொல்லி நெகட்டிவ் சார்ஜ் பாசிட்டிவ் சார்ஜ்னு இண்டிகேட் பண்ணியிருக்கேன் Why? Because in the என்ன ஆப்ஜெக்ட்னாலும் சரி என்ன ஆட்டம்னாலும் சரி எலக்ட்ரான்ஸ் மட்டும்தான் மூவபிள் பார்ட்டிகல்ஸ் ப்ரோட்டான்ஸ் வந்து இட் இஸ் இம்மூவபிள் அப்போ உள்ளே இருந்து ஒரு ஆட்டம்லேருந்து இன்னொரு ஆட்டம்க்கோ இல்லை ஆட்டம் விட்டு வெளியில் ஷிஃப்ட் ஆகாது எலக்ட்ரான்ஸ் மட்டும்தான் ஷிஃப்ட் ஆகும் ஸோ அதனால் ஒரு ஆப்ஜெக்டில் எலக்ட்ரானோட நம்பர் மட்டும்தான் வெளியில் போய் குறையும் அப்படி இல்லைன்னா வெளியிலேருந்து இன்னொரு ஒரு எக்ஸஸ் எலக்ட்ரான் எடுத்து இன்க்ரீஸ் ஆகும் ஸோ எலக்ட்ரான்ஸ் வச்சு மட்டும்தான் ஆப்ஜெக்ட்க்கு சார்ஜ் கிடைக்குது நெகட்டிவ் அண்ட் பாசிட்டிவ் சார்ஜ்னு ஸோ இப்படி தான் ஒரு ஆப்ஜெக்ட்க்கு சார்ஜ் அப்படிங்கிற வார்த்தையை நம்ம டிஃபைன் பண்ணுறோம் அப்போ எலக்ட்ரிக் சார்ஜ் கிரியேட் ஆகுது நெக்ஸ்ட் சம் பேசிக் ப்ராப்பர்ட்டிஸ் ஆஃப் எலக்ட்ரிக் சார்ஜ் என்னென்ன அப்படின்னு பார்த்தா நம்ம லாஸ்ட் ஸ்லைடில் சொல்லும் போதே நெகட்டிவ் சார்ஜ் பாசிட்டிவ் சார்ஜ்னு சொல்லியிருக்கோம் அப்போ எலக்ட்ரிக் சார்ஜ் வந்து ரெண்டு டைப்பாக இருக்குது பாசிட்டிவ் சார்ஜ் அண்ட் நெகட்டிவ் சார்ஜ் இப்போது ரெண்டு சார்ஜை பக்கத்தில் சும்மா ரெஸ்ட்டில் வைக்கும்போது எப்படி பிஹேவ் பண்ணுதுன்றதை பற்றி தான் இந்த லெசனில் படிக்கிறோம் ஸோ அப்போ ரெண்டு சார்ஜ் என்ன மாதிரியான பாசிபிலிட்டிலாம் இருக்குது அப்படின்னா ரெண்டு சார்ஜ் எடுக்கிற ரெண்டு சார்ஜும் ஒரே மாதிரியான சார்ஜ் ஃபார் எக்ஸாம்பிள் ப்ளஸ் ஒரு பாசிட்டிவ் சார்ஜ் எடுத்தால் இன்னொன்றும் பாசிட்டிவ் சார்ஜ் நெகட்டிவ் சார்ஜ் எடுத்தால் அடுத்தது இன்னொரு நெகட்டிவ் சார்ஜ் அப்படி ரெண்டு சார்ஜை பக்கத்தில் வைக்கும்போது அதுக்கு பேர் லைட் சார்ஜஸ்ன்னு சொல்கிறோம் பக்கத்தில் வச்சா ரெண்டு ஆப்ஜெக்ட் என்னாகும் ஒன்றுக்கு ஒன்று ரிப்பல் பண்ணி அதாவது தள்ளி அது ஒன்றுக்கு ஒன்று விட்டு தூரமாக விலகி விலகி போகும் அதுக்கு பேர் ரிப்பலிங் ஸோ லைட் சார்ஜஸாக இருந்தால் எனக்கு அதுக்கு நடுவில் ஒரு ரிப்பல்ஸ் ஃபோர்ஸ் ரெண்டு ஆப்ஜெக்டும் ரிப்பல் ஆகும் ஒரு ரிப்பல்ஸ் ஃபோர்ஸ் கிடைக்கும் அதே அன்லைக் சார்ஜஸ் அன்லைக் சார்ஜஸ்னால் ரெண்டு டிஃப்ரெண்ட் சார்ஜஸ் ஒன்று பாசிட்டிவ்னால் இன்னொன்று நெகட்டிவ் அப்படி டிஃப்ரெண்ட் சார்ஜஸ் எடுத்தோம் அப்படின்னா ரெண்டு ஆப்ஜெக்ட்டும்
ஒன்றுக்கு ஒன்று அட்ராக்ட் பண்ணி ரொம்ப க்ளோஸராக வந்துடும், விச் இஸ் அன்லைக் சார்ஜஸ் அட்ராக்ட் அப்படின்னு கொடுத்துருக்கோம். இது நம்ம ஆல்ரெடி நீங்கள் வந்து மேக்னெட்ஸ் வச்சு விளாண்டு பார்க்கும்போது தெரிஞ்சிருக்கும். ஒரே மாதிரி நார்த் போல் நார்த் போல் சவுத் போல் சவுத் போல் சேம் போல்ஸ் பக்கத்தில் கொண்டு வந்தீங்கன்னா ரிப்பிள் ஆகி கை பிடிச்சி பின்னாடி இழுக்கும், தூரமாக இழுக்கும். அண்ட் ஆப்போசிட் ஆப்போசிட் போல்ஸ் நார்த் சவுத் வச்சிங்கன்னா ரெண்டும் அட்ராக்ட் ஆகி மேக்னெட் போய் இப்படி ஒட்டிக்கும். அதே மாதிரி தான் பட் இங்கே வந்து அங்கே அது மேக்னெட்டிக் ப்ராப்பர்ட்டி, இங்கே எலக்ட்ரிக்கல் ப்ராப்பர்ட்டி, இங்கே சார்ஜஸ் பற்றி படிக்கிறோம். ஸோ ஒரு சார்ஜை வந்து ரெப்ரசன்டேஷன் நம்ம எப்படி கொடுக்குறோம் அப்படின்னா கியூ அப்படிங்கிற சிம்பிள்னால ரெப்ரசன்ட் பண்ணலாம். சார்ஜ் அப்படிங்கிறதுக்கு எஸ்ஐ யூனிட் வந்து கூலும் அண்ட் அதோட சிம்பிள் வந்து சி. ஸோ இந்த எலக்ட்ரிக் சார்ஜ் ரெண்டு டைப் இருக்குது, பாசிட்டிவ் அண்ட் நெகட்டிவ். அண்ட் இந்த பாசிட்டிவ் பாசிட்டிவ் ஆர் நெகட்டிவ் நெகட்டிவ் இப்படி லைக் சார்ஜஸ் வச்சா ரிப்பல் பண்ணும், ஆப்போசிட் சார்ஜஸ் வச்சா அட்ராக்ட் பண்ணும் அப்படிங்கிறத எப்படி டிஃபைன் பண்ணாங்க அப்படின்னா, ஃபர்ஸ்ட் ஒரு சிம்பிள் எக்ஸ்பிரிமெண்ட் கண்டக்ட் பண்ணாங்க. ரெண்டு மெட்டீரியல், டிஃப்ரெண்ட் டைப்ஸ் ஆஃப் மெட்டீரியல், ஏன்னா ஒரு மெட்டீரியலை பொறுத்து அங்கே இருக்கிற சார்ஜஸ் வந்து டிஃபர் ஆகும். ஸோ ரெண்டு டிஃப்ரெண்ட் மெட்டீரியல் எடுத்துக்கிட்டாங்க, ஒன்று ரப்பர் ராட், இன்னொன்று கிளாஸ் ராட். ஒரு ரப்பர் ராடை ஒரு ஹேங்கரில் ஒரு த்ரெட் வச்சு ஹேங் பண்ணிட்டாங்க, ஸோ தட் இப்போ அது ஈஸியாக மூவ் ஆகி ரொட்டேட் ஆக மாதிரி ஆகும். அண்ட் இப்போது நான் அந்த ஹேங் பண்ணியிருக்கிற ரப்பர் ராட் பக்கத்தில் ஒரு கிளாஸ் ராடை, பாசிட்டிவ்லி சார்ஜ்டு கிளாஸ் ராடை கொண்டு வந்து பக்கத்தில் வைக்கிறேன். அந்த ரப்பர் ராட் வந்து முன்னாடியே சார்ஜ் பண்ணி நெகட்டிவ் சார்ஜ் இருக்க மாதிரி வச்சுருக்கோம். ஸோ இப்போ அந்த பாசிட்டிவ் சார்ஜை கொண்டு வரும்போது பாசிட்டிவ் சார்ஜ் அண்ட் நெகட்டிவ் சார்ஜ் ரெண்டும் ஆப்போசிட் ஆப்போசிட் சார்ஜஸ். அப்போ என்னாச்சுன்னா அந்த ஹேங் ஆகிருக்கிற ரப்பர் ராட் இந்த கிளாஸ் ராடை நோக்கி பக்கத்தில் இழுக்க ஆரம்பிச்சது, விச் இஸ் அட்ராக்டிவ் அப்படின்னு கண்டுபிடிச்சாங்க. அதுக்கு ஸோ இந்த ஆப்போசிட் சார்ஜஸ் எடுத்துகிட்டு போனால், அன்லைக் சார்ஜஸ் எடுத்துகிட்டு போனால் ரெண்டுத்துக்கும் நடுவில் ஒரு அட்ராக்டிவ் ஃபோர்ஸ் க்ரியேட் ஆகுதுன்னு கண்டுபிடிச்சாங்க. அண்ட் சிமிலர்லி இப்போ அந்த கிளாஸ் ராடை ரிமூவ் பண்ணிவிட்டு இப்போ என்ன பண்ணாங்க, அகெயின் சேம் கைண்ட் ஆஃப் சார்ஜாக இருந்தால் என்ன ஆகும்னு சொல்லிட்டு மேலே இந்த ரப்பர் ராட் மாதிரி கீழேயும் இன்னொரு ஒரு ரப்பர் ராட் கொண்டு போய் பக்கத்தில் வச்சாங்க. இப்போ பக்கத்தில் வைக்கும்போது அந்த ஹேங் ஆகிட்டு இருந்த ரப்பர் ராட் ரிப்பல் ஆகி வெளிப்பக்கமாக நகர்த்தி ரொட்டேட் ஆச்சு. ஸோ அதனால் என்ன கண்டுபிடிச்சாங்கன்னா ரெண்டும் ஒரே மாதிரி சார்ஜாக இருந்தால் எனக்கு ரெண்டும் ரிப்பல் பண்ணி வெளியில் மூவ் ஆக ஆரம்பிக்கும், இதுக்கு நடுவில் ஒரு ரிப்பல்ஸ் ஃபோர்ஸ் க்ரியேட் ஆகுதுன்னு கண்டுபிடிச்சாங்க. ஸோ இது வச்சு தான் எலக்ட்ரோஸ்டாட்டிக்ஸை டிஃபைன் பண்ணி, அதே மாதிரி ரெண்டும் ஒரே மாதிரி சார்ஜாக இருந்தால் என்ன ஆகும், ரெண்டும் டிஃப்ரெண்ட் சார்ஜாக இருந்தால் என்ன ஆகும்னு ஃபஸ்ட்டு கண்டுபிடிச்சாங்க. ஸோ இங்கே பாருங்க, இந்த ரெண்டு இந்த கேஸில் நான் ரெண்டுமே ரெண்டு ராட்ஸ் எடுத்திருக்கேன், ரெண்டுமே சார்ஜ்டு ராட்ஸ், ரெண்டு டிஃப்ரெண்ட் சார்ஜஸ். இதில் எந்த ஒரு எக்ஸ்டர்னல் விஷயமும் நம்ம பண்ணலை, சிம்பிளி ரெண்டு பக்கத்தில் வைக்கும்போது ஏதோ ஒரு ஃபோர்ஸ் க்ரியேட் ஆகி ஏதோ ஒரு விஷயம் நடக்குது, அதை பற்றி தான் எலக்ட்ரோஸ்டாட்டிக்ஸில் சொல்கிறோம் இங்கே. நெக்ஸ்ட்டு, டீஃபால்ட்டாக ஒரு ஆப்ஜெக்ட் எப்போவுமே நியூட்ரல் ஸ்டேட்டில் தான் இருக்கும், அதாவது எல்லா ஆட்டமும் கம்ப்ளீட்லி ஃபில்டாக இருக்கும் ஆர் எல்ஸ் நியூட்ரலாக இருக்கிற மாதிரி இருக்கும். அப்போ ஒரு சார்ஜ் வந்து ஆப்ஜெக்ட் எப்படி க்ரியேட் பண்ணலாம், எப்படி இந்த இம்பேலன்ஸ் வருது, இம்பேலன்ஸ் வந்தால் தான் அந்த ஆப்ஜெக்ட்க்கு சார்ஜ் வரும், ஆப்ஜெக்ட்க்கு சார்ஜ் வந்தால் தான் ஒரு அட்ராக்டிவ் ஃபோர்ஸோ ரிப்பல்சிவ் ஃபோர்ஸோ இல்லை ஏதோ ஒரு விஷயம் நடக்காத நம்ம வியூ பண்ண முடியும். அப்போ ஆப்ஜெக்ட்க்கு எப்படி சார்ஜ் கொடுக்கலாம், எப்படி இந்த இம்பேலன்ஸ் கொண்டு வரலாம் அப்படின்னா, நான் உங்களுக்கு ஆல்ரெடி சொல்லியிருக்கேன் இம்பேலன்ஸ் வந்து எதை வச்சு நடக்குது, ஃப்ரீ எலக்ட்ரான்ஸ் மட்டும்தான், ஃப்ரீ எலக்ட்ரான்ஸ் வச்சு மட்டும்தான், ஏன்னா எலக்ட்ரான்ஸ் மட்டும்தான் ஃப்ரீயாக மூவ் ஆகும், அதுவும் எல்லா எலக்ட்ரான்ஸும் கிடையாது, வேலன்ஸ் எலக்ட்ரான்ஸ். வேலன்ஸ் எலக்ட்ரான்ஸ்னால் ஒரு ஆட்டமில் இருக்கிற அவுட்டர் ஷெல்லில் இருக்கிற எலக்ட்ரான்ஸ். ஸோ இந்த எலக்ட்ரான்ஸை இம்பேலன்ஸ் எப்படி கொண்டு வரலான்னா, ஏதாவது ஒரு எக்ஸ்டர்னல் விஷயம் நம்ம அந்த ஆப்ஜெக்ட் மேலே பண்ணோம் அப்படின்னா அங்கே இருக்கிற எலக்ட்ரான்ஸ் ஷிஃப்ட் ஆகி ஒரு ஆப்ஜெக்ட்க்கு சார்ஜ் கொடுக்கும். அண்ட் என்ன சார்ஜ் வரும், இப்போ அந்த ஆப்ஜெக்ட்க்கு ஷிஃப்ட் பண்ணிட்டோம், உள்ள இருக்க எலக்ட்ரான்ஸை ஷிஃப்ட் பண்ணிட்டோம் அப்படின்னா ஒரு ஆப்ஜெக்ட்க்கு எப்படி பாசிட்டிவ் சார்ஜ் வரும், ஒரு ஆப்ஜெக்ட் எப்படி நெகட்டிவ் சார்ஜ் வரும்னா அது வந்து டிபெண்ட்ஸ் அப்பான் அந்த மெட்டீரியல், அந்த ஆப்ஜெக்ட் எந்த மெட்டீரியல்னால மேடப்பாக இருக்கோ அதை பொறுத்து அந்த அந்த ஆப்ஜெக்ட்க்கு பாசிட்டிவ் சார்ஜ் இல்லை நெகட்டிவ் சார்ஜ் கிடைக்கும். ஸோ சிம்பிள் மெத்தட் ஒரு ஆப்ஜெக்ட் எப்படி சார்ஜ் பண்ணலாம் அப்படின்னா, ரெண்டு ஆப்ஜெக்ட் எடுத்துகிட்டு ரெண்டு ஆப்ஜெக்டை ரப் பண்ணோம் அப்படின்னாலே ரெண்டு ஆப்ஜெக்ட்க்கும் எனக்கு சார்ஜஸ் கிடச்சிரும். அந்த மாதிரி ரப் பண்ணி ஆப்ஜெக்ட்க்கு சார்ஜ் கிரியேட் பண்ணுறதுக்கு பேர் ட்ரிபோ எலக்ட்ரிக் சார்ஜ். சார்ஜஸ் அக்வைரிங் பை சிம்பிளி ரப்பிங் த ஆப்ஜெக்ட்ஸ் இஸ் கால்ட் அஸ் ட்ரிபோ எலக்ட்ரிக் சார்ஜஸ். இது எப்படி வருது அப்படின்னா ஃப்ரிக்ஷன் ஃபோர்ஸ் அப்படின்னு நம்ம படிச்சிருக்கோம் இல்லையா. ஸோ இந்த ஃப்ரிக்ஷனல் ஃபோர்ஸ்னால ரெண்டு ஆப்ஜெக்ட்டும் சார்ஜ் ஆகுது.
ஸோ எப்படி சார்ஜிங் கார்டு நடக்குது ஆப்ஜெக்டில், ரெண்டு ஆப்ஜெக்டும் நியூட்ரலாக இருக்குது. ஸோ இப்போ நான் ரெண்டு ஆப்ஜெக்டும் இப்படி ரப் பண்ணும்போது ஒரு ஃபோர்ஸ் ரெண்டு ஆப்ஜெக்ட் நடுவில் க்ரியேட் ஆகுது. அந்த ஃபோர்ஸ்னால என்னாகும், ஒரு ஆப்ஜெக்டில் இருக்கிற எலக்ட்ரான் மூவ் ஆகி ஷிஃப்ட் இன்னொரு ஆப்ஜெக்ட்டுக்கு ஷிஃப்ட் ஆயிரும், ட்ரான்ஸ்ஃபர் ஆயிரும். அப்போ ஆப்வியஸ்லி என்னாகும், ஒரு ஆப்ஜெக்ட்லே நிறைய எலக்ட்ரான் வந்துடும், இன்னொரு ஆப்ஜெக்டில் ஆல்ரெடி இருந்ததை விட கம்மி எலக்ட்ரான்ஸ் வந்துடும். ஸோ எங்கே கம்மி எலக்ட்ரான்ஸ் வந்ததோ அந்த ஆப்ஜெக்ட்டுக்கு பாசிட்டிவ் சார்ஜ் கிடைக்கும், எங்கே எக்ஸ்ட்ரா எலக்ட்ரான்ஸ் வந்ததோ அங்கே அந்த ஆப்ஜெக்ட்டுக்கு நெகட்டிவ் சார்ஜ் கிடைக்கும். ஸோ இப்போ ரெண்டு ஆப்ஜெக்ட்டும் சார்ஜ் ஆயிடுச்சு. ஸோ இது வந்து ஒரு சிம்பிள் பிளேஃபுல் எக்ஸாம்பிள் நீங்கள் ட்ரை பண்ணுறதுக்கு. இதெல்லாம் நீங்கள் ஆல்ரெடி லோயர் செக்ஷன்ஸில் ட்ரை பண்ணியிருப்பீங்க, இப்போ ட்ரை பண்ணி பாருங்கள். யூ வில் அண்டர்ஸ்டாண்ட் திஸ் ட்ரிபோ எலக்ட்ரிக் எஃபெக்ட் அண்ட் எலக்ட்ரோஸ்டாட்டிக்ஸ் பற்றி உங்களுக்கு தெரிய வரும். இது என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்னா, பென் ஆர் பென்சில் இல்லைனா ஸ்கேல் வச்சு கீழே கொஞ்சம் பெச் பேப்பர் ஸ்ப்ரெட் பண்ணிவிட்டு அந்த ஸ்கேலை கொண்டு போய் பக்கத்தில் உங்களோட பேப்பர் பக்கத்தில் வச்சிங்கன்னா ஆரம்பத்தில் இட் வில் நாட் ஹாவ் எனி எஃபெக்ட், ரெண்டுத்துக்கும் நடுவில் எதுவுமே இருக்காது. ஸோ இப்போ ஸ்கேல் எடுத்துகிட்டு வந்து உங்கள் தலையில் வச்சு நல்லா ரப் பண்ணிக்கோங்க. ரப் பண்ணிவிட்டு இப்போ கொண்டு போய் அந்த பேப்பர் பக்கத்தில் வச்சிங்கன்னா நீங்கள் அந்த பேப்பர் வந்து ஸ்கேலில் அட்ராக்ட் ஆகிறது கவனிப்பீங்க. இது எப்படி நடந்துச்சு? பிகாஸ் இப்போ நம்ம படித்த ட்ரிபோ எலக்ட்ரிக் எஃபெக்ட். ஸோ ட்ரிபோ எலக்ட்ரிக்னா ஒரு மெட்டீரியல் நியூட்ரலாக இருக்கும், அதில் நான் ரப் பண்ணுறதுனால ஒரு சார்ஜஸை க்ரியேட் பண்ணுறேன். ஸோ இப்போ இந்த ஸ்கேல் இருக்கு இல்லையா, ஸ்கேல் வந்து நியூட்ரலாக இருக்குது ஆரம்பத்தில், அதனால உங்களுக்கு எந்த அட்ராக்ஷன் நடக்கலை ரெண்டு ஆப்ஜெக்ட் நடுவில். இப்போ என்ன பண்ணுறீங்க, நீங்கள் ரப் பண்ணும்போது அந்த ஸ்கேலில் ஒரு சார்ஜ் க்ரியேட் ஆகுது. இங்கே ஸ்கேலில் என்ன சார்ஜ் க்ரியேட் ஆகும் அப்படின்னா மைனஸ் சார்ஜ் க்ரியேட் ஆகும். இந்த நெகட்டிவ் சார்ஜ் ஒரு சார்ஜ் ஸ்கேலை கொண்டு போய் பேப்பர்ஸ் பக்கத்தில் வைக்கிறீங்க, அப்போ அந்த பேப்பருக்கு ஆப்போசிட் சார்ஜ் க்ரியேட் ஆகி ஒரு ப்ளஸ் சார்ஜ் க்ரியேட் ஆகி அங்கே இருக்கிற பேப்பர்ஸ் எல்லாம் இந்த ஸ்கேல் அட்ராக்ட் பண்ணி மேலே அதோட ஒட்ட வச்சுக்கும். இது நீங்கள் வந்து பென், பென்சில்ஸ், கோம் அதெல்லாம் வச்சு ட்ரை பண்ணலாம். ஸோ ரப் பண்ணுறது மூலயமா மட்டும்தான் ஒரு ஆப்ஜெக்ட்க்கு சார்ஜ் கிடைக்குமானா இல்லை, இன்னும் கொஞ்சம் டிஃப்ரெண்ட் மெத்தட்ஸ் இருக்குது. எப்படின்னா ரெண்டு ஆப்ஜெக்டை ஏதோ ஒரு ஃபோர்ஸ் கொடுக்கணும். ஸோ ரெண்டு ஆப்ஜெக்டை ஃபோர்ஸ்ஃபுல்லாக ரெண்டுமே ஒன்றுக்கு ஒன்று மோதிக்கும் போது, டைரக்ட் கான்டாக்டில் இருக்கும்போது, ஒரு இந்த வந்த வேகத்தில் இடித்த வேகத்தில் ஒரு ஆப்ஜெக்டில் இருந்த எலக்ட்ரான் என்னாகும், வேகமாக ஓடி போய் அந்த இன்னொரு ஆப்ஜெக்ட் மேலே போய் அட்டாச் ஆகிக்கும். ஸோ ஃபஸ்ட்டு எந்த ஆப்ஜெக்ட் ஸ்டேபிளாக இருக்கோ அந்த ஆப்ஜெக்டில் ஒரு எலக்ட்ரான் குறைஞ்சிரும், அண்ட் வந்து மோதின இடத்துல எலக்ட்ரான்ஸ் போய் ஆட் ஆகி எக்ஸஸ் எலக்ட்ரான் கிடச்சிரும். இப்போ ரெண்டு ஆப்ஜெக்ட்டும் சார்ஜஸ் சார்ஜ் ஆகிடும். விச் இஸ் இதுக்கு எக்ஸாம்பிள் என்னென்னா, நீங்கள் வேகமாக போய் எதுனா ஒரு டோர் மேலே மோதும் போதோ இல்லை இடிக்கும் போதோ, இப்போ கையை வச்சு இடிச்சுக்கிட்டீங்க அப்படின்னா உங்கள் கையில் வந்து ஒரு ஒரு சடனாக ஒரு ஷாக் கிடைக்கும். ஏன் அப்படின்னா அந்த இடித்த இடத்துல இருந்த எலக்ட்ரான்ஸ் உங்கள் டோர்லேருந்து ஷிஃப்ட் ஆகி சடனாக வேகமாக உங்களோட கை மேலே ட்ரான்ஸ்ஃபர் ஆகிடுச்சு. அந்த ட்ரான்ஸ்ஃபர்னால தான் யூ கோயிங் யூ ஆர் ஃபீலிங் அ ஷாக். ஸோ இப்படி இல்லாமல் நம்ம ஸ்கேல் எக்ஸாம்பிள்லே பார்த்தோம், ஒரு டெம்பரரி சார்ஜ் வந்து நியூட்ரல் ஆப்ஜெக்ட் மேலே கொண்டு வர முடியும். அப்படின்னா ஆல்ரெடி சார்ஜ் ஆன ஆப்ஜெக்டை நியூட்ரல் ஆப்ஜெக்ட் பக்கத்தில் கொண்டு போனாலே நான் என்ன மெட்டீரியல் எடுத்துகிட்டு போகிறனோ அதுக்கு ஆப்போசிட் சார்ஜ் அந்த நியூட்ரல் சார்ஜ் நியூட்ரல் ஆப்ஜெக்டில் க்ரியேட் ஆயிரும். நீங்கள் அந்த நான் ஸ்கேல் எக்ஸாம்பிள் சொல்லும்போதே சொன்னேன், நம்ம இங்கே வந்து என்னோட ஸ்கேலை மட்டும்தான் ரப் பண்ணி சார்ஜ் பண்ணுறோம், பேப்பர் வந்து நியூட்ரலாக தான் இருக்குது. ஆனால் அது பக்கத்தில் கொண்டு போனோடனே என்னோட பேப்பர் மேலே ஒரு டெம்பரரியாக ஆப்போசிட் சார்ஜ் க்ரியேட் ஆகி அதுக்கப்புறம் தான் அட்ராக்ஷன் நடக்குது. ஸோ அது மாதிரி ஒரு நியூட்ரல் ஆப்ஜெக்டில் ஒரு டெம்பரரி சார்ஜ் கேன் க்ரியேட் பண்ணலாம். எப்படின்னா பிரிங்கிங் தி சார்ஜ்ட் ஆப்ஜெக்ட் வெரி க்ளோஸ் டு இட். இதுக்கு இன்னொரு ஒரு ஜாலியான எக்ஸ்பெரிமெண்ட் நீங்கள் பண்ணி பார்க்கலாம், விச் இஸ் பலூன் எடுத்துட்டு நல்லா ரப் பண்ணிவிட்டு ஏதாவது ஒரு மெட்டீரியலில் ரப் பண்ணிங்கன்னா இப்போ பலூனுக்கு சார்ஜ் கிடச்சிரும். இந்த சார்ஜ்டு ரப் பலூனை உங்கள் ஹேர் பக்கத்துலேயோ ஹேர் பக்கத்தில் கொண்டு போனால் ஹேர் வந்து அதை அட்ராக்ட் பண்ணி உங்கள் பலூன் பக்கத்தில் போகிறத நீங்கள் ஃபீல் பண்ணலாம். அப்படி இல்லைன்னா அந்த ரப்டு சார்ஜ்டு பலூனை ஒரு வால் பக்கத்தில் கொண்டு போனீங்கன்னா அந்த வாலில் போய் அதை அட்ராக்ட் ஆகிக்கும், அதை நீங்கள் பார்க்கலாம். ஸோ முன்னாடி பண்ண நம்ம ஸ்கேல் அண்ட் பென்சில் எக்ஸ்பெரிமெண்ட் தான், கோம் வச்சு பண்ணலாம், ஆரஞ்சு பலூன் அண்ட் பேப்பர் வச்சு பண்ணலாம். இதெல்லாம் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட்டு கன்சர்வேஷன் ஆஃப் எலக்ட்ரிக் சார்ஜ்.
ஸோ கன்சர்வேஷன் அப்படின்னா ப்ரிசர்வ் பண்ணுறது. ஸோ இங்கே என்ன பண்ணுறோம், நம்ம எலக்ட்ரிக் சார்ஜஸ் வந்து ப்ரிசர்வ் பண்ணுறோம். அதாவது எலக்ட்ரிக் சார்ஜ் அப்படிங்கிறது எக்ஸ்டர்னலாக ஒரு விஷயத்துலேருந்து, வெளியிலேருந்து நான் ஒரு எலக்ட்ரான்ஸை கொடுத்தோ, வெளியிலேருந்து ஒரு ப்ரோட்டான்ஸை கொடுத்தோ ஒரு ஆப்ஜெக்ட்க்கு சார்ஜ் க்ரியேட் பண்ண முடியாது. எப்படி அப்போ சார்ஜஸ் க்ரியேட் ஆகுது அப்படின்னா, ரெண்டு ஆப்ஜெக்ட் எடுத்துக்கிறோம், அதில் ரப்பிங் ஆர் ஏதாவது ஒரு ஃபோர்ஸ், அதுக்கு நடுவில் ஒரு ஃபோர்ஸ்னால தான் இந்த சார்ஜ் க்ரியேட் ஆகுது. ஆனால் சார்ஜ் வெளியிலேருந்து புதுசாக முளைச்சி க்ரியேட் ஆகலை, ரெண்டு ஆப்ஜெக்ட் நடுவில் இருக்கிற சார்ஜஸ் ஜஸ்ட் ட்ரான்ஸ்ஃபர் மட்டும்தான் ஆகிக்குது. ஆனால் டோட்டல் நம்பர் ஆஃப் சார்ஜஸ் இப்போ ரெண்டு ஆப்ஜெக்ட் வச்சு பார்க்கும்போது எப்போவுமே ஒன்றாவே தான் இருக்கும், அதில் எந்த சேஞ்சஸும் இருக்காது. இதுக்கு பேர் தான் கன்சர்வேஷன் ஆஃப் எலக்ட்ரிக் சார்ஜ். ஸோ இப்போ ரெண்டு ஆப்ஜெக்ட் எடுக்கிறோம் அப்படின்னா, சே ஃபார் எக்ஸாம்பிள், ரெண்டு ஆப்ஜெக்டில் ஒரு ஆப்ஜெக்டில் 5 எலக்ட்ரான் இருக்குது, இன்னொரு ஆப்ஜெக்ட்லேயும் 5 எலக்ட்ரான் இருக்குது, இப்போ டோட்டல் 10 எலக்ட்ரான்ஸ் இருக்குது. இப்போ நான் ரெண்டுக்கும் சார்ஜ் கொடுக்கணும்னா, ஒன்றுக்கு கம்மி நம்பர் ஆஃப் எலக்ட்ரான்ஸ் இருக்கணும், இன்னொன்றுக்கு எக்ஸஸ் எலக்ட்ரான்ஸ் இருக்கணும். அப்போ நான் ஆப்ஜெக்ட்லேருந்து எலக்ட்ரான்ஸை தனியாக பிரித்து எடுத்து சார்ஜை கொடுக்கல, இல்லைனா எக்ஸஸாக வெளியிலேருந்து எலக்ட்ரான்ஸ் அதுக்குள்ளே ஆட் பண்ணி சார்ஜ் கொடுக்கல. என்ன பண்ண போகிறோம், இப்போ இந்த ரெண்டு ஆப்ஜெக்டை ஜஸ்ட் ரப் பண்ணுறோம்னு வச்சுக்கலாம், ரப் பண்ணுறோம், அப்போ ஒரு ஆப்ஜெக்ட்லேருந்து எலக்ட்ரான் ஷிஃப்டாக இன்னொன்றுக்கு போயிடும். ஸோ ஒன்று ஒரு ஒரு ஆப்ஜெக்ட்க்கு 6 எலக்ட்ரான்ஸ் வந்துடும், விச் இஸ் நெகட்டிவ் சார்ஜ். இன்னொரு ஆப்ஜெக்ட்டுக்கு 5 எலக்ட்ரான்லேருந்து 4 எலக்ட்ரான்ஸாக கம்மியாயிரும், விச் இஸ் பாசிட்டிவ் சார்ஜ். இப்படி தான் சார்ஜ் க்ரியேட் பண்ணுறோம். ஆனால் டோட்டலாக பார்த்தா அதே 10 நம்பர் ஆஃப் எலக்ட்ரான்ஸ் எப்போவுமே மாறாது, சார்ஜ் வேல்யூ எப்போவுமே மாறாது. இதுக்கு பேர் தான் கன்சர்வேஷன் ஆஃப் எலக்ட்ரிக் சார்ஜ். ஸோ கன்சர்வேஷன் ஆஃப் எலக்ட்ரிக் சார்ஜில் பாருங்கள், டோட்டல் டெஃபினிஷன், டோட்டல் எலக்ட்ரிக் சார்ஜ் அப்படின்னா இஸ் ஆல்வேஸ் கான்ஸ்டன்ட். ஸோ எப்போவுமே அப்படியே தான் இருக்கும், நம்பர்ஸ் மாறாது. சார்ஜ் கேன் நெய்தர் பி கிரியேட்டட் நா பி டெஸ்ட்ராய்ட், க்ரியேட் பண்ணவும் முடியாது, டெஸ்ட்ராய் பண்ண முடியாது, ஜஸ்ட் ட்ரான்ஸ்ஃபர் மட்டும்தான் பண்ணுறோம். அண்ட் நெட் சேஞ்ச் இந்த சார்ஜ் வில் பி ஜீரோ, அதில் எந்த சேஞ்சும் இல்லாமல் ஜீரோவாக தான் இருக்கும். சேஞ்ச் அப்படிங்கிறது ஜீரோ, சார்ஜ் வேல்யூ எப்போவுமே கான்ஸ்டன்ட், வெளியிலேருந்து சார்ஜை க்ரியேட் ஆர் டெஸ்ட்ராய் பண்ண முடியாது. இட் இஸ் கன்சர்வேஷன் ஆஃப் எலக்ட்ரிக் சார்ஜ். இது ஒரு பேசிக் ப்ராப்பர்ட்டிஸ் ஆஃப் யோர் எலக்ட்ரிக் சார்ஜ். ஸோ டீஃபால்ட்டாக நிறைய ரெஃபர் பண்ணுற எக்ஸாம்பிள்ஸ் என்ன அப்படின்னா, ஒரு ராட் எடுத்து, கிளாஸ் ராட் எடுத்துக்கிறோம், கிளாஸ் ராட் எடுத்து ஒரு சில்க் மெட்டீரியல், சில்க் கிளாத் வச்சு நீங்கள் ரப் பண்ணிங்க அப்படின்னா, கிளாஸ் ராடுக்கு பாசிட்டிவ் சார்ஜ் கிடைக்கும், சில்க்கு நெகட்டிவ் சார்ஜ் கிடைக்கும். அதே மாதிரி ஒரு ரப்பர் ராட் எடுத்து நல்லா ரப் பண்ணிங்க அப்படின்னா, ஃபர் மெட்டீரியல் வச்சு ரப் பண்ணிங்கன்னா, ஃபர் மெட்டீரியலுக்கு பாசிட்டிவ் சார்ஜ் கிடைக்கும், ரப்பருக்கு நெகட்டிவ் சார்ஜ் கிடைக்கும். இந்த இப்படி சார்ஜ் பண்ண கிளாஸ் ராட் அண்ட் ரப்பர் ராட் வச்சு தான் ஃபஸ்ட்டு நீங்கள் பார்த்த அந்த எக்ஸாம்பிள், லைக் சார்ஜஸ் அண்ட் லைக் சார்ஜஸ் வச்சு எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்காங்க. ஸோ அதுக்கான எப்படி சார்ஜ் க்ரியேட் பண்ணாங்கங்கிறதுக்காக இதையும் உங்கள் எக்ஸாம்பிளில் டிஃபைன் பண்ணியிருக்கோம். அடுத்த இம்பார்ட்டன்ட் பேசிக் ப்ராப்பர்ட்டிஸ் ஆஃப் எலக்ட்ரிக் சார்ஜ் வந்து குவான்டைசேஷன் ஆஃப் சார்ஜஸ். குவான்டைசேஷன் ஆஃப் த சார்ஜஸ் அப்படின்னா, குவான்டிட்டி அப்படிங்கிறத ரெஃபர் பண்ணுறோம். குவான்டிட்டினா உங்களுக்கு தெரியும், மெஷரபிள், எவ்வளோ இருக்குது அப்படிங்கிற அமௌண்ட் அப்படிங்கிறது தான் இங்கே அர்த்தம். ஸோ குவான்டைசேஷன் ஆஃப் சார்ஜ் அப்படின்னா, ஒரு ஆப்ஜெக்டில் எவ்வளோ சார்ஜ் இருக்குதுன்னு நம்ம குவான்டிட்டியாக மெஷர் பண்ணி டிஃபைன் பண்ணணும். ஸோ இது எப்படி டிஃபைன் பண்ணலாம் அப்படின்னா, இப்போது நம்மளுக்கு ஆப்ஜெக்டில் நிறைய எலக்ட்ரான்ஸ் இருக்குதுன்னு தெரியும், அண்ட் ஒரு எலக்ட்ரானோட வேல்யூ இ அப்படின்னு ரெப்ரசென்ட் பண்ணுறோம், அது எலக்ட்ரான் நெகட்டிவ்னால மைனஸ் இ. அண்ட் உங்களுக்கு தெரியும், ப்ரோட்டானும் எலக்ட்ரானும் எப்போவுமே ஒரே வேல்யூ தான், ப்ரோட்டானுக்கு பாசிட்டிவ் சார்ஜ், எலக்ட்ரானுக்கு நெகட்டிவ் சார்ஜ், அவ்வளோதான் டிஃப்ரென்ஸ். ஸோ எலக்ட்ரானுக்கு மைனஸ் இ, அப்போ ப்ரோட்டானுக்கு ப்ளஸ் இ. ஸோ இப்போ ஒரு ஆப்ஜெக்டில் எத்தனை எலக்ட்ரான்ஸ் இருக்குதுன்னு நம்மளுக்கு தெரிஞ்சது அப்படின்னா, ஸோ டோட்டல் சார்ஜ் வேல்யூ எவ்வளோன்னு கண்டுபிடிக்கலாம். ஒரு எலக்ட்ரானுக்கு ஈன்ற வேல்யூ, அப்போ எனக்கு ஒரு ஆப்ஜெக்டில் 1, 2, 3, 4, 5 ஒரு 10 எலக்ட்ரான்ஸ் இருக்குது அப்படின்னா, 10 × எலக்ட்ரான் ஈ வேல்யூ, அப்போ என்ன கிடைக்கும், அந்த ஆப்ஜெக்டில் இருக்கிற டோட்டல் சார்ஜ் வேல்யூ கிடைக்கும். ஸோ சார்ஜ் நான் உங்களுக்கு ஆல்ரெடி சொன்னேன், சார்ஜோட ரெப்ரசன்டேஷன் கியூ. ஒரு ஆப்ஜெக்டில் இருக்கிற சார்ஜ் வேல்யூ எப்படி கால்குலேட் பண்ணலாம், ஈக்குவல் டு எத்தனை நம்பர் ஆஃப் எலக்ட்ரான்ஸ் என் இன்ட்டு ஒரு எலக்ட்ரானோட வேல்யூ இ. ஸோ சார்ஜ் கியூ ஆஃப் எனி ஆப்ஜெக்ட் இஸ் ஈக்குவல் டு இன்டெக்ரல் மல்டிபிள், இன்டெக்ரல் மல்டிபிள்னா என்ங்கிறது ஒரு இன்டீஜர் நம்பர், ஏன்னா எலக்ட்ரான்ஸ் எப்போவுமே நம்பர் ஆஃப் எலக்ட்ரான்ஸ் 1, 2, 3 அப்படின்னு இன்டீஜர் நம்பராக தான் இருக்கும், 1.5, 2.5 அப்படி இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஸோ சார்ஜ் Q is equal to integer number of electrons into ஒரு எலக்ட்ரானோட ஃபண்டமெண்டல் யூனிட் வேல்யூ.
क्यू ईक्वल टू एन इंटू ई सो क्वांटाइजेशन ऑफ चार्ज अपना निंगे एप्डी एलुदनो क्यू ईक्वल टू एन इंटू ई सो इंद एन इद अप्डिये डेफिनेशन आ माथ एलुदला चार्ज क्यू ऑफ एनी ऑब्जेक्ट इज ईक्वल टू என்ன பண்ணிருக்கோம் மல்டிப்ளை பண்ணிருக்கோம் எதை வச்சு ஒரு இன்டிஜர் நம்பர் வச்சு ஸோ இன்டெக்ரல் மல்டிபிள் ஆஃப் ஃபண்டமெண்டல் யூனிட் சார்ஜ் இ இதான் உங்களோட குவான்டைசேஷன் ஆஃப் சார்ஜ்க்கான டெஃபினேஷன் ஸோ அப்போ எத்தனை நம்பர் ஆஃப் எலக்ட்ரான்ஸ் இருக்குது என் இன்ட்டு ஒரு எலக்ட்ரானோட வேல்யூ ஒரு எலக்ட்ரானோட வேல்யூ நம்மளுக்கு தெரியணுமா ஸோ ஒரு எலக்ட்ரானோட வேல்யூ ஈயோட வேல்யூ என்னன்னு கண்டுபிடிச்சிருக்காங்க அப்படின்னா 1.6 இன்ட்டு 10⁻¹⁹ கூலும் இது யார் டிஃபைன் பண்ணாங்க ராபர்ட் மெல்லிக்கன் அப்படிங்கிறவர் ஒரு எலக்ட்ரானோட சார்ஜ் வேல்யூ எவ்வளோ அப்படின்னு கண்டுபிடிச்சிருக்கார் மெஷர் பண்ணியிருக்காரு இட் இஸ் 1.6 இன்ட்டு 10⁻¹⁹ கூலும் அதாவது இது இ வேல்யூ எலக்ட்ரானாக இருந்தால் நீங்கள் எப்படி ரெப்ரசென்ட் பண்ணணும் மைனஸ் ஈன்னு ரெப்ரசென்ட் பண்ணணும் அப்போ மைனஸ் 1.6 இன்ட்டு 10⁻¹⁹ கூலும்னு எழுதணும் அதே ப்ரோட்டானோட வேல்யூ எவ்வளோ பிளஸ் இ அதாவது பிளஸ் 1.6 இன்ட்டு 10⁻¹⁹ கூலும் நெக்ஸ்ட் லாஸ்ட் பார்ட் ஆஃப் திஸ் செஷன் கூலும்ஸ் லா ஸோ இங்கே எலக்ட்ரோஸ்டாட்டிக்ஸ் பற்றி படிக்கும்போது கூலும்ஸ் லா தான் வெரி பேசிக் ஃபண்டமெண்டல் லா கூலும் அப்படிங்கிறவர் ரெண்டு சார்ஜ்க்கு நடுவில் என்ன நடக்குது ஒரு ஃபோர்ஸ் இருக்குது அந்த ஃபோர்ஸ் எவ்வளோ இருக்குது அப்படின்னு மெஷர் பண்ணார் ஸோ இதை வச்சு தான் எலக்ட்ரோஸ்டாட்டிக்ஸை டிஃபைன் பண்ணியிருக்கோம் மேஜராக ஸோ அதனால் இது வெரி ஃபண்டமெண்டல் லா இந்த கூலும் இந்த எலக்ட்ரிக் சார்ஜு ஸ்டாட்டிக்காக சிம்பிளாக எதுவுமே பண்ணாமல் பக்கத்தில் வைக்கும்போதே ஒரு ஃபோர்ஸ் இருக்குது அந்த ஃபோர்ஸ் எவ்வளோ இருக்குது அப்படின்னு டிஃபைன் பண்ணதுனால தான் சார்ஜோட யூனிட்டே எஸ்ஐ யூனிட்டே நம்ம கூலும் அப்படின்னு கொடுத்துருக்குறோம் ஸோ கூலும்ஸ் லாவை பொறுத்த வரைக்கும் நான் இப்படி ரெண்டு சார்ஜ் எடுத்துக்கிறேன் Q1 Q2 எலக்ட்ரோஸ்டாட்டிக்ஸ் படி ரெண்டு சார்ஜும் ஒரு பர்டிகுலர் டிஸ்டன்ஸில் செப்பரேட் பண்ணி பக்கத்து பக்கத்தில் வச்சிடறேன் அப்போ ஒரு ஃபோர்ஸ் இருக்கிற மாதிரி டிஸ்டன்ஸில் வைக்கணும் அப்போ அந்த ஃபோர்ஸ் வந்து எவ்வளோ ஃபோர்ஸ் இருக்குது அட்ராக்டிவ் ஃபோர்ஸ் ரிப்பல்சிவ் ஃபோர்ஸ் எவ்வளோ அளவுக்கு இருக்குது அப்படின்னு கேல்குலேட் பண்ணுறோம் ஸோ அதான் உங்களோட கூலும்ஸ்லாம் ஒரு எலக்ட்ரோஸ்டாட்டிக் ஃபோர்ஸ் அப்படிங்கிறது எப்படி இருக்கும் அப்படின்னா டைரக்ட்லி ப்ரப்போர்ஷனல் டு தி மேக்னிடியூட் ஆஃப் தி சார்ஜஸ் அண்ட் இன்வர்ஸ்லி ப்ரப்போர்ஷனல் டு தி ஸ்கொயர் ஆஃப் த டிஸ்டன்ஸ் அதாவது டைரக்ட்லி ப்ரப்போர்ஷனல் அப்படின்னா எதுக்கு டைரக்ட்லி ப்ரப்போர்ஷனல் ரெண்டு சார்ஜஸ்க்கும் டைரக்ட்லி ப்ரப்போர்ஷனல்னால் சார்ஜ் வேல்யூ இன்க்ரீஸ் ஆச்சுன்னா என் ஃபோர்ஸ் வேல்யூவும் இன்க்ரீஸ் ஆகும் ஸோ அப்போ பெரிய பெரிய சார்ஜஸ் எடுக்கும்போது நான் அதுக்கு நடுவில் இருக்கிற அட்ராக்டிவ் ஃபோர்ஸோ ரிப்பல்சிவ் ஃபோர்ஸோ அந்தளவுக்கு அதிகமாக இருக்கும் நீங்கள் குட்டி குட்டியாக சார்ஜஸ் எடுக்கும்போது குட்டி குட்டினா மேக்னிடியூட் லெவல் கம்மியாக எடுக்கும்போது ரெண்டு சார்ஜஸ்க்கு நடுவில் இருக்க அட்ராக்டிவ் ஃபோர்ஸ் ரிப்பல்சிவ் ஃபோர்ஸ் ரொம்ப கம்மியாக இருக்கும் அப்போ ரொம்ப பக்கத்தில் வச்சிங்கன்னா மட்டும்தான் சீக்கிரமாக அட்ராக்ட் பண்ணும் ஸோ அதுக்கு பேர் டைரக்ட்லி ப்ரொபோர்ஷனல் ஸோ என்ன சொல்லியிருக்கோம் ஃபோர்ஸ் இஸ் டைரக்ட்லி ப்ரொபோர்ஷனல் டு தி மேக்னிடியூட் ஆஃப் தி சார்ஜஸ் அப்புறம் ஃபோர்ஸ் இஸ் இன்வர்ஸ்லி ப்ரொபோர்ஷனல் டு தி ஸ்கொயர் ஆஃப் த டிஸ்டன்ஸ் பிட்வீன் த சார்ஜஸ் அப்போது டிஸ்டன்ஸ் ரெண்டு சார்ஜஸ் நடுவில் இருக்கிற டிஸ்டன்ஸும் ஃபோர்ஸும் இன்வர்ஸ்லி ப்ரொபோர்ஷனல் இன்வர்ஸ்லி ப்ரொபோர்ஷனல்னால் ஒரு வேல்யூ குறைஞ்சா இன்னொரு வேல்யூ இன்க்ரீஸ் ஆகும் ஸோ இங்கே டிஸ்டன்ஸ் குறைய குறைய ஃபோர்ஸ் வந்து ஜாஸ்தியாக இருக்கும் அட்ராக்ட் பண்ணுற ஃபோர்ஸோ ரிப்பல் பண்ணுற ஃபோர்ஸ் ஜாஸ்தியாக இருக்கும் நீங்கள் டிஸ்டன்ஸை தூரம் பண்ண பண்ண அதிகம் பண்ண பண்ண இந்த ஃபோர்ஸ் வந்து கம்மியாக தான் ஃபீல் ஆகும் நீங்கள் இது வந்து அகெயின் மேக்னெட்டிக் ப்ராப்பர்ட்டி வச்சு விளாண்டு பார்த்துருப்பீங்க ஒரு ரெண்டு மேக்னெட்ஸை பக்கத்து பக்கத்தில் எவ்வளோ பக்கத்து பக்கத்தில் கொண்டு வரீங்களோ அவ்வளோ சீக்கிரம் பிடிச்சி வேகமாக இழுக்கும் வச்சு ஃபோர்ஸ் ஜாஸ்தியாக இருக்கும் மேக்னெட்ஸை தூரமாக கொண்டு போக இந்த ஃபோர்ஸ் கம்மியாகும் அவ்வளோ சீக்கிரமாக அட்ராக்ட் பண்ணுறது குறையும் வச்சு ஃபோர்ஸ் தூரமாக கொண்டு போக ஃபோர்ஸ் கம்மியாக இருக்குன்றதை நீங்கள் ஃபீல் பண்ணலாம் ஸோ பக்கமாக இருக்கும்போது ஃபோர்ஸ் ஜாஸ்தியாக இருக்கும் தூரமாக இருக்கும்போது ஃபோர்ஸ் கம்மியாக இருக்கும் அதுக்கு பேர் இன்வர்ஸ்லி ப்ரொபோர்ஷனல் ஸோ இதை வச்சு இந்த சார்ஜஸ் அவர் டிஃபைன் பண்ணி மூவ் பண்ணி டிஃபைன் பண்ணி இதுக்கு நடுவில் இருக்க ஃபோர்ஸை கேல்குலேட் பண்ணியிருக்காரு அண்ட் இதைத்தான் கூலும்ஸ் லா ஸ்டேட் பண்ணுது சி கூலும்ஸ் லா ஸ்டேட்ஸ் தட் எலக்ட்ரிக் ஃபோர்ஸ் எஃப் இஸ் டைரக்ட்லி ப்ரொபோர்ஷனல் டு Q1 into Q2 எப்படி எழுதுனா ப்ராடக்ட் ஆஃப் தி மேக்னிடியூட் ஆஃப் தி சார்ஜஸ் Q1 அண்ட் Q2 அண்ட் இன்வர்ஸ்லி ப்ரொபோர்ஷனல் டு தி ஸ்கொயர் ஆஃப் த டிஸ்டன்ஸ் பிட்வீன் தெம் இங்கே டிஸ்டன்ஸ் அப்படிங்கிறத ஆர் அப்படின்னு கொடுத்துருக்கோம் ஸோ எஃப் டைரக்ட்லி ப்ரொபோர்ஷனல் டு Q1 Q2 அண்ட் இன்வர்ஸ்லி ப்ரொபோர்ஷனல் டு R12 ஸ்கொயர் R12 அப்படின்னா Q1க்கும் 2க்கும் உள்ள டிஸ்டன்ஸ் இங்கே ஆர் வந்து ஒரு வெக்டர் குவான்டிட்டி அதே மாதிரி எஃப் வந்து வெக்டர் குவான்டிட்டி
So, this is Q1, Q2 is 2-point charges. Rest charges and this is the medium and the vacuum medium. And R is the distance between the charges. So, if you have a formula, F directly proportional to Q1, Q2 by R12 square. So, you remove proportionality. So, proportionality remove equal to put the proportionality to a constant add. K constant add pannirukom. So F is equal to K into Q1 Q2 by R12 square. K is Coulomb's proportionality constant. So thank you.